ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ஈகேர் மாஃபியா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போனோம், நம்ம மேக்ஸிமோட ஸ்டோரி. நம்ம மேக்ஸிமம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவரோட ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேக்ஸிம் சாப்பாடுன்னா அப்படி சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்டு யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது தான் அவன் முழு வேலையும். ஆனால் அவன் நிறையா சாப்பிடுவாங்க. எவ்வளோ ஸ்பீடு தெரியும். எல்லாம் நல்லா பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்களே முந்திரி அளவுக்கு சாப்பிடுவாங்க. எந்த சாப்பாடாக இருந்தாலும் வேணாம்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இதுதான் அவனோட வேலை. அது மட்டும் இல்லாமல் அவனை சுற்றி இருக்கிறவங்கன்னா அவனை அந்தளவு லைக் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ போன லைவ் ஸ்ட்ரீம்லாம் அப்படி இருக்கும். நிறைய சாப்பிடுவாங்க. ஒரு 17 ஏஜ் தான். நவம்பர் 30, அதாவது நவம்பர் 30 அன்றைக்கி நான் அவன் பிறந்திருக்கான்னு ஒரு அஃபிஷியல் லிங்க்கில் சொல்லியிருக்கான். அதனால் அதை டிஸ்கிரிப்ஷனில் தரேன் அந்த லிங்க். ஓகேயா? இப்போ அவனோட 1 மினிட். அப்புறம் அவனோட பவர்ஸ் பற்றி பார்த்தோம்னா, ஃபஸ்ட் லெவலில் இருக்கும்போது 2% மெடிக்கல் ஸ்பீடு ஏறும். அடுத்து லெவல் 2ல் 4%, லெவல் 3ல் 6, லெவல் 4ல் 8, அப்படி தான் ஏறிடும். லெவல் 5 வந்தால் மட்டும் மேக்ஸிமம் ஃபுட்டி ஜாக்கெட்னு ஒரு தருவாங்க. அதை நான் வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஜாக்கெட். அடுத்து லெவல் 5ல் அவனுக்கு 10% ஏறும். அடுத்து லெவல் 7. அப்போ லெவல் 7ஓட அந்த பேக்ரவுண்ட் கிடைக்கும். அதை நான் வச்சுருக்கேன், நான் யூஸ் பண்ணுறேன். அடுத்து லெவல் 8 மட்டும் 14 வச்சுக்கோங்க. 12% ஏறும், 12%. அப்படி ஏறும்போது அவன் மெடிக்கெட் போடுற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது 4 செகண்டில் ஃபுல்லாக மெடிக்கெட் போட்டுருவோம். அந்தளவு செமையானது. அப்புறம் 1 மினிட், சாரி. அப்புறம் நான் முக்கியமாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நான் ஒரு முரட்டு சர்வைவர். நான் ஏன் நம்ம மேக்ஸிமம் பவர் யூஸ் பண்ணோம், ரேங்க் மேட்ச்லாம் நான் முரட்டு சர்வைவர். அதனால ரேங்க் மேட்ச்லாம் அவனை யூஸ் பண்ணி அவனுக்கு பவர்ஸ் என்னென்னமா போடுவேன். இருங்க கொஞ்சம் நேரம் காட்டுறேன், கொஞ்சம் ஆடியோட்ருக்க பிரச்சனை. முதல்ல ஹூக்காங் பவர் எதுக்குடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முரட்டு சர்வை பண்ணி கடைசியால் வந்துட்டோம். கடைசியாக நான் வந்து செத்துமா ஏறுமா, அதனால ஹூக்காங் பவர் போட்டிருந்தா புகரா மாதிரி தப்பிச்சுக்கலாம். அதுக்காக முதல்ல ஹூக்காங் பவர் போட்டுருவேன். 2வது, அப்படியே கடைசியாக வந்துட்ட அவனை நீ கொள்ளணும்ல அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதுக்காக ஹயாட்டோ பவர் வாங்கி வச்சுருக்கேன். உயிர் கம்மியாக இருக்கணும், அடித்தோம்னா செமையாக உயிர் குறைங்க. அவனுக்கு பெஸ்ட்டை கிழிச்சிக்கிட்டு போவோம். அதுக்காக தான் அந்த பவர் வாங்கி வச்சுருக்கேன். 3வது ஸ்லாட் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்னும் இந்த கேரக்டரை நான் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணல. அதனால் இந்த கேரக்டருக்கு இன்னும் இந்த லாஸ்ட்டு ஸ்லாட் வாங்கினா யாரை வச்சுக்கணும் உங்களுக்கே தெரியும். நம்மளோட ஓடுறக்கா தான். ஏன்னா அவங்க தான் செம்ம எல்லா மிஷினும் தப்பிக்கிறதுக்கு அவங்க தான் முக்கியம். அப்புறம் அவ்வளோதாங்க வீடியோ. பாய். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அவன் தான் கில்லிக்கு ஓடுற போரை கற்றுக் கொடுத்தான். அப்புறம் இதை நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். அவ்வளோ சாப்பிட்டு எப்படி குண்டாகலாம்?